ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு ஆஃப்டர்நூன் ரொட்டீன் vlog தான் பார்க்க போகிறோம். ஸோ மார்னிங்லேருந்து ரொம்ப ரெயினாக இருக்குது, விடாமல் பேஞ்சிட்டே இருக்குது. இன்றைக்கி நாங்கள் நான்வெஜ் தான் ரெடி பண்ண போகிறோம். ஸோ மட்டன் குழம்பு, மட்டன் ஃப்ரை, சிக்கன் ஃப்ரை, இதுதான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி நான்வெஜ் மெனு. ஸோ அதெல்லாம் நான் எப்படி ரெடி பண்ணுறேன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அந்த டிஷ்ஷஸ்லாம் நான் ஃப்யூச்சரில் போஸ்ட் பண்ணுறேன் தனியாக. ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்திங்கன்னா மட்டன் குழம்பு, மட்டன் ஃப்ரை ரெண்டுமே ரெடியாக இருக்குது. மட்டனை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 7 இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள், மல்லித்தூள் போட்டு வேக வச்சுட்டு, அப்புறம் கறி தனியாக, எலும்பு தனியாக செப்ரேட் பண்ணிவிட்டு தனித்தனியாக பண்ணியிருக்கேன். ஸோ குழம்புல கடைசியாக முருங்கைக்காய் வேக வச்சு அது தண்ணியோடு ஆட் பண்ணியிருப்பேன். ஸோ குழம்பு ரெடி. அந்த சைட் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், தக்காளி போட்டுட்டு மசாலா ஐட்டம்ஸ்லாம் போட்டு வேக வச்ச கறியை போட்டு பெரட்டணும் அப்படின்னா மட்டன் சுக்காவும் ரெடி ஆகிடும். சிக்கன் பார்த்திங்கன்னா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலாலாம் போட்டு நல்லா மேரினேட் பண்ணிவிட்டு அதோட வெங்காயம், தக்காளி போட்டு நல்லா பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம், சின்ன வெங்காயம் போடணும் அவசியம் இல்லை. ஸோ பெரிய வெங்காயம், தக்காளியெல்லாம் போட்டு ஒரு 10 மினிட்ஸ் கடாயில் போட்டு குக் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு சிக்கனும் ரெடி ஆகிடும். ஸோ மூணுமே இப்போ ரெடியாக இருக்குது. இன்னும் ரைஸ் ரசம் மட்டும் வச்சா போதும். இந்த சைட் பார்த்திங்கன்னா அவங்க அப்பாவும் மித்துனும் விளையாண்டுட்ருக்காங்க. ஸோ ஃபுல்லாக ரெயின், எங்கேயும் வெளியே போக முடியல. அதனால் வீட்டுக்குள்ளே சும்மா சிம்பிளாக அந்த மாதிரி விளையாண்டுட்ருக்காங்க. இல்லை அப்படின்னா மார்னிங் கடைக்கெலாம் போகும்போதே கூட கூட்டிகிட்டு போயிட்டு வருவாங்க. போயிட்டு வந்ததுக்கப்புறம் அவனுக்கு கொஞ்சம் லைட்டாக டயர்டாக இருக்கும், அவன் ஏதாவது விளையாண்டுட்டு அந்த மாதிரி தனியாக பண்ணிகிட்ருப்பான். சுத்தமாக வெளியே போக முடியல அப்படின்னா நம்மள கொஞ்சம் விளையாடுவாங்கன்னு சொல்லிட்டு கேட்டுட்ருப்பான். ஸோ கிடைக்கிற டைமில் இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். Come on. Oh.
பார்த்தீங்கன்னா எங்களோட லஞ்ச் வந்து இப்போ ரெடியாக இருக்குது. மட்டன் குழம்பு, மட்டன் ஃப்ரை, சிக்கன் ஃப்ரை, ஒயிட் ரைஸ், ரசம். ஸோ பையனுக்கு ஊட்டி விட்டுட்டு நாங்களும் சாப்பிட வேண்டியது தான். ஸோ அவனுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அவனே சாப்பிட்டுப்பான். மற்றபடி நான்வெஜ் ஐட்டம்ஸ்லாம் நாங்களே ஊட்டி விடுவோம். அதில் எலும்பு இருக்கும், மீனுனா முள் இருக்கும். அதனால் வந்து ஊட்டி விடுவோம். சம்டைம்ஸ் வந்து அவனுக்கு ரொம்ப லேசியாக இருக்குது, பிடிக்கல அப்படின்னு சொன்னானாலும் கொஞ்சம் ஊட்டி விட்டுருவோம். ஸோ நம்ம ஊட்டி விடும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அவனாக சாப்பிடும்போது அதில் ஹாஃப் கூட சரியாக சாப்பிட மாட்டான். ஸோ விளையாண்டு முடிச்சிட்டாங்க போல். ஸோ இனிமேல் அவனுக்கு கொஞ்சம் கை காலை வாஷ் பண்ணி விட்டுட்டு அவனுக்கு ஊட்டி விட வேண்டியது தான். ஸோ அவனுக்கு ஊட்டிட்டு நாங்கள் சாப்பிட்டுட்டு அப்புறமா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு டிவி பார்த்துட்டு ஈவினிங் வந்து எதுவும் ஸ்நாக்ஸ் செய்ய தேவையில்லை. ஆல்ரெடி நாங்கள் தீபாவளிக்கு செஞ்ச ஸ்நாக்ஸே இருக்குது, அதுவே போதும். பார்த்தீங்கன்னா ஒரு 3:00 இருக்கும். ஸோ நாங்கள் எங்கள் லஞ்ச்லாம் ஓவர். ஸோ மித்துனுக்கும் ரொம்ப டயர்டாகிடுச்சு, அவனும் தூங்க போகிறான். ஸோ நானும் வந்து இந்த வ்ளாக் வந்து இதோட கம்ப்ளீட் பண்ணுறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வ்ளாகில் பார்க்குறேன். ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் அண்ட் பாய். நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தேன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக்ல ப்ரெஸ் பண்ணுங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். பாய் பாய், see you.